ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஆர்எஸ் ஃபேமிலி. இன்றைக்கி 2-3 ஜாக்கெட் தைக்க வேண்டியது இருந்துச்சு. சரி, அதான் லைனிங் துணியெல்லாம் ஊற போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊற போட்டேன். ஆனால் இந்த லைனிங் துணி வாங்கிட்டு வந்த கஸ்டமர் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்க. லைனிங் துணி 1 மீட்ரு 60 ரூபான்னு நான் வாங்கியிருக்கேம்மா, துணி நல்லாயிருக்கும், அதனால் நீ தண்ணியில் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. இருந்தாலுமே நான் தண்ணியில் போட்டுட்டேன். தண்ணியில் போட்டு காய வச்சு எடுத்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அது பயங்கரமாகவே சுருக்கம் விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சுருக்கம் விழுந்தது மட்டும் இல்லாமல் ஒரு மாதிரி இந்த பக்கமும் இந்த லாஸ்ட்டும் அந்த லாஸ்ட்டும் சேர்ந்து கிராஸ் ஆன மாதிரி ஆயிடுச்சு. துணியே கொஞ்சம் வேஸ்ட் ஆயிடுச்சு. கொஞ்சம் ஒட்டு கொடுத்து தான் நான் தைச்சி வச்சுருந்தேன். இந்த விஷயத்த அவங்கக்கிட்ட நம்ம சொன்னோம்னா அவங்க நம்பவும் மாட்டாங்க. நான் அவ்வளோ காசு கொடுத்து வாங்கியிருக்கேன், அது எப்படி சுருங்கும் அப்படின்னு நம்மளே கேள்வி கேட்பாங்க. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா பாய்.